போதும். தனக்கு ஏற்ற துணையை தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறமா இந்த இருவாச்சி ஜோடிகள் என்னைக்குமே பிரியறதே இல்லைங்க. இனப்பெருக்க காலத்துல உயரமான மரங்கள்ல இருக்கிற பொந்துகள் தான் இந்த பறவைகளோட கூடு. பெண் இருவாச்சி தான் கூடுகளை தேர்ந்தெடுக்குங்க. அதுக்கு பிடிச்ச மாதிரி முட்டையிட்டு குஞ்சு பொறிக்க பாதுகாப்பான மரபொந்து கிடைச்சா இந்த பெண் இருவாச்சி மரபந்துக்குள்ள போய் உட்காந்துக்கும். ஒரு பறவை பறக்கிறதுக்கு அதோட சிறகுகள் தான் முக்கியமானதுங்க. ஆனா கூட்டுக்குள்ள போன உடனேயே இந்த பெண் இருவாச்சி அதோட சிறகுகளை பிச்சு எடுத்து மெத்த போல அந்த இடத்த தயார் செஞ்சிருங்க. அதால இப்ப வெளியே எங்கும் பறந்து போக முடியாது. அந்த மரபொந்துக்குள்ள மற்ற உயிரினம் வந்து அதனால தனக்கும் தன்னுடைய மனைவிக்கும் குழந்தைகளுக்கும் ஆபத்து வந்துடக்கூடாதுன்றதுக்காக மரபொந்து வாசல பெண் இருவாச்சியோட அழகு மட்டும் வெளியில தெரியற அளவுக்கு மூடணும். அதுக்காக அந்த ஆண் இருவாச்சி பறவை எச்சிலையும் மண்ணையும் சேர்த்து சிறு சிறு உருண்டைகளா கொண்டு வந்து பெண் இருவாச்சி கிட்ட கொடுக்குங்க. அந்த பெண் பறவை அதை வச்சு அந்த மரபொந்தோட வாசலை சின்னதா சரி பண்ணிடும். இப்ப பெண் இருவாச்சியால வெளியில வரவே முடியாது.